நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை மைனாடெக் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரெவல்யூஷன் வாட்டர் ஹீட்டர். ஏஓ ஸ்மித்துங்கிறது ஒரு சூப்பரான வாட்டர் ஹீட்டர் பிராண்ட். அந்த பிராண்ட்லேருந்து ஒரு 3 லிட்டர்ஸ் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரோட என்னோட அன்பாக்சிங் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். இந்த 3 லிட்டர் வாட்டர் ஹீட்டரோட ஹைலைட்ஸை பற்றி பார்ப்போம். கீ ஃபீச்சர்ஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்க, இதுதான் ஹைலைட்ஸ். ஃபஸ்ட்டு இல்லை ப்ளூ டைமண்ட் கிளாஸ் லைனிங் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ப்ளூ டைமண்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி 2 times கரோஷன் ரெசிஸ்டன்ட் அவங்களால கொடுக்க முடியும், துருப்பிடிக்காமல் இருக்கிறதாக கொடுத்துருக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கோட்டட் ஹீட்டிங் எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஹீட்டிங் எலமெண்ட் தான் இருக்கிறதுலே வாட்டர் ஹீட்டரில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் ஹீட் ஆகி நமக்கு வாட்டரை கொடுக்கக்கூடியது. அது வந்து ப்ரிவென்ட் ஸ்கேல் ஃபார்ம் ஆகாமல் ஒரு நல்ல சூப்பரான ஒரு கிளாஸ் கோட்டட் ஹீட்டிங் எலமெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்புறம் லாங் லாஸ்டிங் ஆனோட் ராட் கொடுத்துருக்காங்க. இது வந்து 2 times லைஃப் ஸ்பேனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வாட்டர் ஹீட்டருக்கு. ரெகுலர் மேக்னீசியம் ஆனோட விட இது 2 times லாங் லாஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரஸ்ட் ப்ரூஃப் அவுட்டர் பாடி வந்து ரஸ்ட் ப்ரூஃபாக இருக்குது. ஏபிஎஸ் பிளாஸ்டிக்கை கொடுத்துருக்கிறதால அதிகமாக ரஸ்ட்டு வந்து இதில் ஃபார்ம் ஆகாது. ஏபிஎஸ் மெட்டீரியல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, சுப்பீரியர் குவாலிட்டியாக இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தெர்மல் கட் அவுட், சேஃப்டி அஷ்யூர்டு ஈவன் இஃப் வாட்டர் டெம்பரேச்சர் எக்ஸீட்ஸ் த ஹையர் ப்ரெஷர் லெவல். வாட்டர் டெம்பரேச்சர் எவ்வளோ அதிகமானாலும் அதோட சேஃப்டி ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேஃப்டி வால்வ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரெஷரை ரிலைவ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட கீ ஃபீச்சர்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம்னா இல்லை ஃபஸ்ட்டு ஆக்சசரிஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ரூ, ஒரே ஒரு ஆங்கர் மட்டும் கொடுத்துருக்காங்க மாட்டுறதுக்காக. அப்புறம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மாடல் வந்து இடபிள்யூஎஸ். கெப்பாசிட்டி லிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 லிட்டர்ஸோட கெப்பாசிட்டி இருக்குது. நம்பர் ஆஃப் எலமெண்ட், ஒரு எலமெண்ட்டை தான் ஹீட்டிங் எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. பவர் வந்து கிலோவாட்டில் 3 கிலோவாட் பவர். வோல்டேஜ் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து 230 வோல்ட். அது வந்து நமக்கு எப்போயுமே வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்ட் வந்து 230 வோல்ட் தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் பர் ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, 50 வோல்டேஜ் பர் ஹெர்ட்ஸ். அப்புறம் ரேட்டட் வாட்டர் ப்ரெஷர் பார், அது வந்து பிஹெச்பின்னு சொல்லுவாங்க. அதோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 8 bhp இருக்குது. இது வந்து இன்லெட் ஆர் அவுட்லெட் கனெக்ஷன் வந்து எவ்வளோ இன்ச்சு கொடுத்துருக்காங்கன்னா 1/2 inch கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா வித் வந்து 245 அகலம், டயாமீட்டர் வந்து 197, ஹைட் வந்து 384. டேங்க்கு வாரண்ட்டி வந்து 5 years வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா 4.2 kgs அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏஓ ஸ்மித் பவர் ஆஃப் 1 hour ரெஸ்பான்ஸ், 1 day ரெசல்யூஷன், 1 time ஃபிக்ஸ் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வெப்சைட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க வாட்ஸ்அப் நம்பர், இந்த மாதிரி கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏஓ ஸ்மித்துங்கிறதால இன்னும் சர்வீஸ்க்கு கவலைப்பட வேண்டியதில்லை. அப்புறம் எங்கே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கங்கிறது கொடுத்துருக்காங்க. ஏஓ ஸ்மித் இந்தியா வாட்டர் ப்ராடக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட், பிளாட் நம்பர் 300. இது ஓகே கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம இந்த வாட்டர் ஹீட்டரை அன்பாக்சிங் பண்ணுவோம். ஓகே, பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா ப்ரொடெக்டடான பாக்ஸாக தான் இருக்குது. இப்போ மேலே இருக்க தெர்மாக்கோல் கொடுத்துருக்காங்க, இது எடுப்போம். ஓகே, ஏஓ ஸ்மித் வாட்டர் ஹீட்டர் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா அதில் சூப்பரான ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், ரெட் கலர் பட்டன், ப்ளூ கலர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இன் ப்ளக் அவுட் ப்ளக் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷனை படித்து அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணேன், நம்ம அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணிப்போம். இது அவங்க இதுலேருந்து சர்வீஸ் சென்டர்லேருந்து அனுப்புவாங்க இதை ஃபிட் பண்ணுறதுக்காக. அதுக்காக நம்ம இதை வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் இது கூட என்ன புக்லெட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 மேனுஃபேக்சர் ஆஃப் வாட்டர் ஹீட்டர்ஸ். அப்புறம் ஏஓ ஸ்மித்லேருந்து வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க, 5 years வாரண்ட்டி இருக்குது. டேங்க் ஓகே. அதுக்கப்புறம் நான் சொன்னது இது ஃபிட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்க்ரூ, அதோட ஒரு ஆங்கர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ஒரு ஆங்கர்.
ஓகே கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோட அன்பாக்சிங் முடிஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க ஏஓ ஸ்மித்லேருந்து. ஏஓ ஸ்மித் Q&A அப்ரூவோட கொடுத்துருக்காங்க. இது குவாலிட்டி ப்ரொடெக்ஷனில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதில் குவாலிட்டி அஷூரன்ஸ் அப்யூர் கொடுத்துருக்கறதால ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லலை. இதில் இருக்கிறதுலே சூப்பரான ஏஓ ஸ்மித் பிராண்டு தான் இருக்கிறதுலே இதில் சூப்பரான பிராண்டாக இருக்கும் வாட்டர் ஹீட்டர்ஸில். அடுத்து இதெல்லாம் நல்லா பர்ஃபெக்டான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஏஓ ஸ்மித் பிராண்டிங் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை மவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் இந்த கோடு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, வாட்டர் ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பெட்டரா இல்லை ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் பெட்டராங்கிறது எப்போயுமே கேள்வியாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் ரெண்டுத்துலேயுமே ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம வந்து காசு கம்மியாக இருந்துச்சுன்னா, நமக்கு பட்ஜெட் கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏஓ ஸ்மித்து இந்த வாட்டர் ஹீட்டர் இந்த இது வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்போ தண்ணி போக போக நம்ம யூஸ் பண்ண திரும்பி வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்மள்கிட்ட நிறைய காசு இருக்குது, பட்ஜெட்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரில் பெட்டரான சூப்பர் பெஸ்ட்டான வாட்டர் ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஏஓ ஸ்மித் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லலாம். இந்த ஏஓ ஸ்மித் EWS 3 வாட்டர் ஹீட்டர் தான். இது வந்து 3100க்கு அமேசானில் சேலில் போயிட்டுருக்கு. இதை நீங்கள் வாங்கணுன்னா அங்கே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது உண்மையிலே சூப்பரான ப்ராடக்ட் தான் நான் நினைக்கிறேன். பெஸ்ட்டு செல்லர் கூட இந்த அவார்டு இந்த மாதிரி வந்திருக்கு, நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த ஏஓ ஸ்மித் EWS வாட்டர் ஹீட்டரை நீங்கள் வாங்கி பயனடைங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா உங்கள் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஒய்நாடெக் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாராவது வாட்டர் ஹீட்டர் வாங்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது யஷ்வந்த் ராஜ், ஒய்நாடெக் தமிழிலிருந்து. Thank you.